ப்ராக்கோலி முட்டை பொரியல் எப்படி செய்வேன்னு பார்ப்போமா? ப்ராக்கோலி முட்டை பொரியல் எனக்கு செய்ய போகிறோம். ப்ராக்கோலி வந்து ரொம்ப நல்லது. இது கேன்சர் வராமல் தடுக்கும். கேன்சர் செல்லெல்லாம் அழிக்கக்கூடியது. சின்ன பசங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லோரும் நல்லா சாப்பிட்லாம். ஃபோலிக் ஆசிட் நிறைய இருக்குது. இதில் மினரல்ஸ் விட்டமின்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறதுனால அடிக்கடி எடுத்து சாப்பிட்லாம். நம்ம எப்போல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ இது நிறைய வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ எப்படி செய்யலாம், இது எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பூவெல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி பூவெல்லாம் தனித்தனியாக எடுத்துட்டு இதை தூக்கி போட்டுறக்கூடாது. இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் இருக்க இந்த சின்ன சின்ன தண்டு இதெல்லாம் எடுத்துட்டு, இது மேலே இருக்கிற தோல் ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதை நம்ம சீவி எடுத்துடணும். இப்படி உள்ளே இருக்கிற இதெல்லாம் சீவி எடுத்துட்டா உள்ளே சாஃப்டாக இருக்கும். அதை கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி தான் க்ளீன் பண்ணிக்கணும். இது அப்புறம் எப்படி நம்ம தண்ணியில் சுடு தண்ணி போட்டு க்ளீன் பண்ணலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் சுடு தண்ணி ஊற்றிட்டு இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு இந்த பூவெல்லாம் இதுக்குள்ளே எடுத்து போட்டுடணும். இந்த தண்டையும் அதில் போட்டுடணும். இப்படி போடும்போது இதில் எதனா பூச்சி புழு இதெல்லாம் இருந்தால் க்ளீன் ஆகிடும். அப்புறம் நம்ம எடுத்து செய்யணும். இது சுடு தண்ணியில் போட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதை நம்ம பொடியை கட் பண்ணி செய்யலாம். இப்போ எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த பூ பகுதியெல்லாம் இப்படி கட் பண்ணி வச்சு பொடியை கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த தண்டை நம்ம எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுவும் நல்லா பொடியை கட் பண்ணிக்கணும். சாஃப்டாக இருக்கும் இந்த தண்டு. இந்த தண்டு இப்போ கட் பண்ணி இங்கே வச்சாச்சு. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ப்ராக்கோலி முட்டை பொரியலுக்கு என்னென்ன தேவைன்னு இப்போ பார்க்கலாம். இது நான் 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, ஒரு 2 பச்சை மிளகாய், பூண்டு கொஞ்சம் நிறையாவே ஒரு கையளவு எடுத்து பொடியை கட் பண்ணது, கருவேப்பிலை ஒரு 2 கொத்து, மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூனு, கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகு வந்து பொடி பண்ணி போட்டுக்கணும். ஒரு 3 முட்டை, ஒரு 3 எடுத்துக்கிறேன் நான். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்சோன்னு 2 வெங்காயம் வெட்டி இருந்துச்சு. வெங்காயத்து கூடவே பூண்டு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு, வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு, இப்போ இந்த 2 பச்சை மிளகாவை போட்டு அடுத்தது கருவேப்பிலை, இப்போ இந்த ஒரு தக்காளியை நம்ம போட்டுருவோம். தக்காளி வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு தேவையில்ல, ஒரு 3/4 பதம் வதங்கினா போதும்.
ஒரு முக்கால் அளவு வதங்கிடுச்சு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம். இப்போ வந்து இந்த ப்ராக்கோலியை நம்ம சேர்த்துணும். சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போ இந்த மஞ்சள் கொஞ்சம் இருக்குது, இது சேர்த்துட்டு வதக்கி விடணும். நல்லா வதங்க வைக்கணும் இதை. ஆனால் இது ப்ராக்கோலி அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு நிறைய கொடுங்க. எல்லோரும் நல்லா சாப்பிட்டா இதில் இருக்கிற எல்லா விட்டமின்ஸ், மினரல்ஸ்லாம் நம்ம அடிக்கடி எடுத்துக்கும் போது கேன்சர் வராமல் இருக்கும். இது கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு சிம்மில் வேக வைங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இது எடுத்துடலாம். நல்லா வதக்கிட்டு இது ஜீரகத்தூள், இது சோம்புத்தூள் போட்டு நல்லா போட்டு இது 1 நிமிஷம் வதக்கி விடுங்க. மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் 1 நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். இப்போ இதில் முட்டை உடச்சி ஊற்றிடலாம். நம்ம இந்த காயோடு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ இது எல்லாத்துக்கும் தேவையான உப்பு போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் போட்டுடணும். மிளகுத்தூள் முன்னாடி அரைச்சி வச்சதெல்லாம் போடாமல் செய்யும் போது ஃப்ரெஷ்ஷாக அந்த மிளகை நுணுக்கி போடணும். நம்ம ஏற்கனவே 2 மிளகாய் போட்டிருக்கோம், ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் இதுலேருந்து 1 ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதுனால காரமாக இருக்கும், அதனால் 1 ஸ்பூன் போட்டால் போதும். வதக்கிட்டு இப்போ கொத்தமல்லி போட்டு அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணி கோழி முட்டை பொரியல் நல்லா இருக்கான்னு பார்ப்போம். நல்லா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.